மந்திரவாதி உத்தண்டா, உன் ஆட்டம் முடிய போதுடா. என் மகன், நீ பண்ற மோடி வித்தையை விட இன்னும் மேலான வித்தைகளை எல்லாம் கத்து வந்திருக்கான். நீ எத்தனா அவன் எத்தனுக்கு எத்தனாக வந்திருக்கான். விஸ்வநாதன் வைக்கிற மோடிய நீ எடுக்கணும். ஆம்பளையா இருந்தா மோடி எடுக்க வரேன்னு இத தொட்டு சொல்லு. இல்ல, இப்பவே நீ செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு ஊரை விட்டே ஓடிடு. உங்க சவாலை ஏத்துக்கிறேன். என்ன சவாலுக்கு அழைச்சி ஜெயிக்கக்கூடிய வீரன் இன்னும் இந்த பூமியில பிறக்க ஜமீன்தார் பிறக்க போறதும் இல்லை. அவன் பேச்சை கேட்டு மயங்க வேண்டாம். அவன் அழிவு காலத்துக்குத்தான் என்னை எதிர்க்கிற தைரியம் அவனுக்கு ஏற்பட்டது. வருங்கய்யா, அவன் வைக்கிற மோடிய என்னுடைய சிஷ்யர்களை எடுத்துருவாங்க. என் மந்திர தண்டமே எடுத்துடும். என்னுடைய செருப்பு கூட எடுத்துடும். இந்த உத்தண்டன் யார், உத்தண்டன் மந்திர சக்தி என்னங்கிறத இந்த ஊரில் இந்த நாடே அறியுமையா. உன் சக்தி என்னங்கிறத பார்க்கத்தானே போறோம். ஒருத்தர் ஒருத்தர் சோதனை செய்ய இந்த போட்டியில உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டா யாரும் பொறுப்பாளி இல்லைன்னு 2 பேரும் இதுல கையெழுத்து போடுங்க. போட்டியை காண வந்திருக்கிற பெரியோர்களே, எல்லோரும் கவனமாக கேளு. தன்னை விட மேலானவன் இல்லை என்று தற்பெருமை அடித்துக் கொண்டு ஊர் மக்களை ஏமாற்றி வாழ்ற அயோக்கியன் உத்தண்டனுக்கு நாம் போடுற சவால். இங்கே வச்சிருக்கிற முதல் களத்தில் உள்ள பூசணிக்காயை மேலே தூக்கி போட்டு உடைக்கணும். 2வது களத்தில் இருக்கிற கலசத்தை உருட்டி வாழை மரங்களை வெட்ட வேண்டும். அதையும் செய்ய முடிந்தால் 3வது களத்தில் இருக்கிற தீபத்தை ஊதி அணைக்க வேண்டும். பிறகு 4வது களத்தில் இருக்கும் கூடையை மேலே தூக்கி அந்த பாலை குடிக்க வேண்டும். 5வது களத்துக்கு வந்து கயர் வளையத்தின் மேல் இருக்கிற அந்த தாமரை பூவையும் எடுத்து என்னிடம் கொடுத்தால் அந்த நிமிஷத்திலிருந்து நான் அவர் தாசன். இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை அவருக்கு நான் அடிமை. இல்ல, இந்த சோதனைகளில் அவர் வெற்றி பெறாமல் தோல்வி அடைந்தால் அவர் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு இன்றைக்கே இப்பொழுதே இந்த ஊரை விட்டு ஓடி போக வேண்டும். மகா மந்திரவாதி உத்தண்டனை பற்றி நீ சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிட்டே உன் கதி என்னாக போகுதுன்னு. களத்துல நான் இறங்க வேண்டிய அவசியம் இல்லையடா, என்னுடைய சிஷ்யர்களே போதும். இதையெல்லாம் தூள் தூளாக்கி தூக்கி எறிஞ்சி உன்னை அடிமையாக்கிறப்பா.